சாம்சங் பிராண்டோட 183 லிட்டர் கெப்பாசிட்டியில் இந்த ஃப்ரிட்ஜோட குட்டி டீடைல்ஸ் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஒரு 3-4 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான ஃப்ரிட்ஜ். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். 3 ஸ்டார் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணால் வெறும் 160 தான் கரண்ட் எடுத்துக்கும். இன்பில்டு ஸ்டெபிலைசர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ளக்சுவேஷனால ஸ்டெபிலைசர் அடிஷனலாக வைக்கணும் அவசியமே இருக்காது. இன்டீரியர் போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. பெரிய ஃப்ரீசர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசரில் ஐஸான தான் கூலிங் வரும். வாரத்துக்கு 2 டைம் டீஃப்ராஸ்ட் பண்ணிருங்க. அட்ஜஸ்டபிள் ரேக் கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள் பாக்ஸ் ரொம்ப கன்வீனியன்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. டோரில் எக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதோட ப்ரைஸ் லிங்க் கமெண்ட்ல பின் பண்ண செக் பண்ணி பாருங்க.